அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டாட்டா நெக்ஸான் ஈவி எலக்ட்ரிக்கல் காரை பற்றி பார்க்க போகிறோங்க. டாட்டா கம்பெனியோட காரு. இன்றைக்கி வந்து இதோட ஃபுல் டீட்டெயில் பார்க்க போகிறோம். எவ்வளோ விலை, எவ்வளோ நேரம் ரீசார்ஜ் பண்ணணும், எவ்வளோ நேரம் போகும், ஒரு தடவை சார்ஜ் பண்ணால் எவ்வளோ தூரம் போகும், அதை பற்றி எல்லா டீட்டெயிலும் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம NH45cலேயே இருக்குது. அதை வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காண்டி நம்ம நண்பர் வந்து இந்த வீடியோவில் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. இவர் கார் சம்மந்தமான அனைத்துமே தெரியும். இப்போ வந்து நம்ம NH45cயில் கும்பகோணம் பக்கத்தில் இருக்கோங்க. தாராசுரங்கிற ரயில்வே கேட்டு பணி நடக்குதுல, அதுக்கிட்ட இருக்கும். இப்போ பாருங்கள், நெக்ஸான் வந்து ரிவல்ஸ் எப்படி வருது பார்த்தீங்களா? இந்த ரிவல்ஸ் வந்து இப்படி அக்யூரேட்டாக போகிறதுக்கு காரணம் வந்து அந்த நண்பரும் ரொம்ப நல்லா வண்டி ஓட்டுவார், அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து இதில் வந்து ஒரு கேமரா இருக்கும், அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம். இது வந்து ஃப்ரண்ட் வியூங்க. இப்போ தாங்க டாட்டா காரில் ஒரு நல்ல ஃப்ரண்ட் வியூவே போட்டிருக்காங்க. பார்க்குறது ரொம்ப அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? டாட்டாலாம் இப்போ வந்து வேறு ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஈவியில் வந்து இப்போதைக்கு நம்பர் 1 டாட்டா கார் தான். நம்ம வேறு எதுவுமே யோசிக்க தேவையில்ல, டாட்டா கார் வாங்கிக்கலாம். 5 ஸ்டார் வாங்கின காரு ஈவின்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? TN68 நம்ம வந்து கும்பகோணம் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க, தஞ்சாவூர் மாவட்டம். இது இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு வந்து சைடு வியூங்க. கார் வந்து நல்லா, இது வந்து ஒரு SUV ரக காருங்க. இது வந்து நம்ம வந்து ஆஃப் ரோடு எல்லாத்துலேயுமே ஓட்டலாம். எலக்ட்ரிக்கல் காரு அப்படின்னு நீங்கள் நினைக்க தேவையில்ல. சாதாரண பெட்ரோல் டீசல் கார் மாதிரி நீங்கள் எல்லா இடத்துக்கும் எடுத்துகிட்டு போகலாம், எல்லாமே ஓட்டலாம். அது மாதிரி ஒரு தரமான SUV டாட்டா போட்டதுக்கு அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இதை பற்றி இப்போ ஃபுல் டீட்டெயில் நம்ம நண்பர் சொல்லுவாருங்க. வணக்கங்க, நான் வந்து உங்கள் ஆந்திவே தமிழ் அவருடைய நண்பர். நான் நம்ம காரோடைய சில பேசிக்கான ஃபீச்சர்ஸை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறமா அந்த ரேஞ்சு ப்ரைஸ் அதெல்லாம் அப்புறமா சொல்கிறேன். இது பார்த்திங்கன்னா ரெகுலர் காருங்களில் உள்ள மாதிரி சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஹைட் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஏற்றிக்கலாம், இறக்கிக்கலாம். அப்புறம் வந்து ஃப்ரண்ட்டு பேக்குன்னு நம்ம இது பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலர் காருங்களில் இருக்கிற ஃபீச்சர்ஸ் தான். அதாவது டாட்டா நெக்ஸானில் வந்து நார்மல் கார் இருக்குல்ல, அதே காரை அப்படியே அவங்க ஈவி கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் ஸ்டேரிங்கை மேலே தூக்கி வைக்கிறது, கீழே அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறது, இது எல்லாமே வந்து ரெகுலர் காரில் உள்ள மாதிரி அப்படியே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து ஈவி கார்னால் எதுவும் வேறு மாதிரி இருக்குமோ அப்படின்னா. என்னங்க சார், 2 தான் இருக்குது, ஆக்சிலேட்டரும் பிரேக்கு மட்டும்தான் இருக்குது? ஆமாம் சார், இது ஆட்டோமேட்டிக்ங்கிறனால உங்களுக்கு வந்து கிளச்சு கிடையாது. ஸோ வந்து ஒன்லி ஆக்சிலேட்டர் பிரேக் மட்டும்தான் இருக்கும். அந்த ஆக்சிலேட்டருக்கு வந்து கிளச்சுக்கு பதிலாக அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். அதை வச்சு மிதிச்சு தான் ஒரு இதை மாற்றணும். நீங்கள் இது நம்ம ஆட்கள் எல்லாம் 2 காலில் யூஸ் பண்ணிடுவாங்களே சார், இதில் 2 கால் யூஸ் பண்ணலாங்களா? இல்லைங்க, ஒரு கால் தான் யூஸ் பண்ணணும், ஒரு கால் சும்மா தான் இருக்கும். அதுதான் கேட்டேன். ஏன்னா மாற்றி பிரேக்கு போல் ஆக்சிலேட்டர் அழுத்திட்டாங்கன்னா அதனால தாங்க கேட்டேன். இல்லை, ஒரு கால் வந்து சும்மா தான் இருக்கும், ஒரு கால் வச்சு தான் 2 ஆக்ஷனையும் பண்ணணும். இப்போ நம்ம வண்டிக்குள்ளார வந்துவிட்டோம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு சவுண்ட் எஃபெக்ட் கேட்டுக்குங்க எப்படி இருக்குன்ட்டு. இன்பில்ட் தான். ஸோ இப்போ கேட்டு பாருங்கள், அந்த சவுண்ட் வைக்கிறேன் பாருங்கள், ஃபுல் சவுண்ட் வைக்கிறேன், கேட்டு பாருங்கள். பரவாயில்லைங்களே, சவுண்டை விட சூப்பராக இருக்குங்களே, டாட்டா கார் மாதிரி இல்லைங்களே, ரொம்ப நல்லா இருக்குது. மற்ற ஃபீச்சர்லாம் கொஞ்சம் சொல்லுங்கள் சார். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த பாட்டு செலக்ட் பண்ணுறது, இது சவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணுறது, அப்புறம் வாய்ஸ் கமாண்ட் கொடுக்குறது, இந்த ஆப்ஷன்லாம் இருக்குது. வாய்ஸ் கமாண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்க மாறும். அப்புறம் கியர் கண்ட்ரோல் இதுதான். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக் தான் அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா ஒன்லி ரிவர்ஸு, ட்ரைவு, அப்புறம் பார்க்கிங்கு, நியூட்ரல், மொத்தம் 4 ஆப்ஷன் தான் இதில் இருக்கும். அதில் வந்து இந்த பார்க்கிங்கிறது என்னன்னா, சில சமயத்தில் ரிவர்ஸ்லேருந்து டிரைவில் நம்ம ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கும்போது தேவையில்லாமல் நம்ம அமுக்கிடக்கூடாதுங்கிறதுனால அந்த நடுப்புற வந்து நியூட்ரல் வச்சுருக்காங்க. மற்றபடி ரிவர்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ரியர் கேமரா வந்துடும். அதனால் வந்து பின்னாடி தெளிவாக பார்த்துக்கலாம். ரொம்ப கிளியரான ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு கேமரா வச்சுருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு வந்து பேக் சைடு வியூ வந்து தெளிவாக தெரியும். அதோடு இல்லாமல் ரிவர்ஸ் சென்சார் இருக்குது, ஏதாச்சும் குறுக்க வந்துச்சுன்னா கத்தும். ஸோ பார்க்கிங் பண்ணிங்கன்னா அந்த பிரேக்லாம் அப்ளை ஆகி வண்டி அதுவே நின்றுடும். ஸோ நீங்கள் தனியாக வந்து இதெல்லாம் பண்ணணும் அவசியம் இல்லை. அப்புறம் இப்போ நான் கை வச்சுருக்க பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ ஹோல்டு ஆப்ஷனு. இது எப்படின்னா, நீங்கள் வந்து வண்டியை ஓட்டும்போது இந்த ஆட்டோ ஹோல்டு ஆன் பண்ணி விட்டு நீங்கள் போயிட்டு ஓட்டிகிட்டு போனீங்கன்னாக்கா, சப்போஸ் வண்டி எங்கேயாச்சும் நிறுத்திட்டீங்க, கால்லேருந்து இதை எடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா, பிரேக்லேருந்து கால் எடுத்துட்டிங்கன்னா வண்டி பாட்டு போக ஆரம்பிச்சிடும். ஸோ அது மாதிரி ஆகக்கூடாதுனால இந்த ஆட்டோ ஹோல்டுங்கிற ஆப்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆட்டோ ஹோல்டு நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணிக்கணும். அங்கே பார்த்தீங்களா, சின்னதாக தெரியுது பாருங்கள், ஆட்டோ ஹோல்டுன்னு தெரியுது பார்த்தீங்களா?
இது தெரிஞ்சுன்னா நம்ம வந்து வண்டியை பயப்படாமல் ஓட்டலாம்னு அர்த்தம். வந்து வண்டி வந்து அது பாட்டுக்கு ஸ்மூத்தாக போயிட்டுருக்கோம். ஆட்டோ கோல்டுனா என்ன? அதாவது சார் இப்போ நம்ம வண்டியை வந்து ஓட்டிகிட்டே போயிட்டுருக்குறோம். இதுலேருந்து பிரேக்லேருந்து கால் எடுக்கிறோம். சரி. வண்டி வந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி மூவ் ஆகிடுறதுக்காக அந்த ஆட்டோ ஹோல்டு வச்சுக்கிறாங்க. இது என்னது? இது பார்த்தீங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜருக்காக உள்ளது இடம். அது இந்த இடத்துல செல்ஃபோன் வச்சிங்கன்னா அதுவே சார்ஜ் ஆகிடும். ஒயர்லெஸ் அடாப்டர் இருந்துச்சுன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆகும். ஐஃபோன்லாம் மேக்ஸிமம் சார்ஜ் ஆகிடும் அப்படியே. பரவாயில்லைங்களே, பல ஃபீச்சர்ஸ் இருக்குது போல இருக்குங்களே. இது என்னது? இது வந்து டேஷ்போர்டு. இதில் வந்து கூலிங் உள்ளார வச்சுருக்காங்க. நீங்கள் கூல்ட்ரிங்க்ஸ்லாம் அதுக்குள்ளார வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுங்களா? அவ்வளோ கூலிங் எதிர்பார்க்க முடியாது, ஓரளவு கூலிங்காக இருக்கும். அது வந்து உங்களுக்கு கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வச்சுக்கலாம். அதில் 7up டப்பாலாம் வச்சுக்கலாம். ஆமாம், உள்ளே தள்ளி வச்சுக்கலாம். ஓகே, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காரில் வந்து உங்களுக்கு வந்து டிரைவிங் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். அது காரணம் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க. ஒரு அடி கிட்டத்தட்ட கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுக்கு வந்து வண்டி வந்து கீழே அடிபடுமோங்கிற பயத்தெலாம் இல்லாமல் நீங்கள் வந்து நல்லா ஓட்டலாம். இது என்னங்க சார், இப்போ என்ன மோடில் போகிறோம்? இப்போ நம்ம வந்து டிரைவ் மோடு வச்சு இப்போ நார்மல் இதில் வச்சு ஓட்டிகிட்ருக்குறோம். வண்டி வந்து தாராசுரம் கிட்டத்தட்ட போயிட்டுருக்குது. என்ன டிரைவ் மோட்னா என்ன? எவ்வளோ ஸ்பீடில் போகலாம்? எவ்வளோ எக்கனாமி கொடுக்கும்? நார்மலாக பார்த்தீங்கன்னா 60 km ஸ்பீடில் ஓட்டினீங்க அப்படின்னா வண்டி வந்து எக்கானமியான வண்டிங்க. சரிங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய மைலேஜ் மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு தகுந்த மாதிரி மைலேஜ் குறைச்சி காட்டும் அது. ஸோ நீங்கள் நல்லபடியாக ஓட்டினீங்க அப்படின்னா ஒரு வந்து சூப்பரான ஒரு மைலேஜ் கொடுக்கும் உங்களுக்கு. இதனால் பேட்டரி ஏதாவது பாதிப்பு ஏற்படுங்களா ரொம்ப விரட்டுறதுனால? அது ஓவரால் மைலேஜ் உங்களுக்கு குறையும், அதான் மேட்டர். பேட்டரி பாதிக்காது. ஒரு மைலேஜ் வந்து நீங்கள் இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு தடவை ஃபுல் சார்ஜ் பண்ணிங்கன்னா 300 km ஓடுங்கிறது. ஸோ நீங்கள் ஃபுல் சார்ஜ் 100% பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மீட்டரில் வந்து காட்டிடும் 300 km போகும் அப்படிங்கிறது காட்டிடும். ஆனால் நம்ம ஓட்டுறதை பொறுத்து அந்த 300 மெயின்டைன் ஆகும். நீங்கள் கண்ணாமண்ணு ஓட்டினீங்க அப்படின்னா அந்த 300 குறையும். அப்போது நம்ம தான் அதை வந்து கரெக்டாக கண்ட்ரோலாக ஓட்டணும். அப்போ வந்து பேட்டரிக்கெலாம் ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல ஹைவே நல்ல ரைடு போகணுன்னு நினைக்கிறவங்க வந்து நல்ல ஒரு 100 போகலாம்ல, ஒன்றும் தப்பு இல்லைல்ல? அது ஒன்றும் தப்பு இல்லை. அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோட்னு ஒரு மோட் இருக்குது. அந்த மோடை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ரெட் கலர் லைட் எரியும். அதை கொடுத்து நம்ம ஸ்போர்ட்ஸ் மோடில் வேகமாக ஓட்டிகிட்டு போகலாம். அதே மாதிரி எக்கானமி மோட்னு ஒன்று இருக்குது, அது க்ரீன் கலர் லைட் எரியும். அதை கொடுத்துட்டு நம்ம வந்து 60 km ஸ்பீடில் நல்லபடியாக ஓட்டலாம். பேசிக்கிட்டே நம்ம தாராசுரம் நம்ம NH45c ரயில்வே ப்ராஜெக்டே வந்துட்டு போல இருக்குது சார். ஆமாம் சார், அதை பற்றி நீங்கள் தான் சொல்லணும். உங்களுக்கு தான் அதை பற்றி அத்துப்படி. அது ஒன்றும் இல்லை, இப்போ அந்த ரயில்வே பாலம் தான் சார் இப்போ வந்து அதில் ஏற்றிடலாங்களா? அந்த டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குங்களா, கும்பகோணத்துலேருந்து இந்த பாதையில் ஏற்றிட முடியுங்களா? அது வந்து சார் இன்னும் ஒரு பாலம் சைடில் கட்டி சர்வீஸ் ரோட்டில் 2 பாலம் கட்டி தான் சார் இவங்க ஏற்ற முடியும் இறக்க முடியும். இப்போ இருக்கிற ஸ்ட்ரக்சரில் ஏற்ற முடியாது, இறக்க முடியாது சார். இப்படி அநியாயம் பண்ணுறாங்களா சார்? எல்லாம் நம்ம யார்கிட்ட சார் போய் சொல்கிறது? கலெக்டர்லாம் சொல்லாங்க சார். கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு சார். ஆனால் அவங்க பாட்டுக்கு அவங்க இஷ்டத்துக்கு வேலை நடந்துட்டு இருக்குது. அடுத்த இதில் வந்து ஏதாச்சும் ஆட் பண்ணுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இப்போதைக்கு டெம்பரரி மாதிரி தான் செய்கிறாங்க அவங்க. ரயில்வே பாலம் எந்த இடத்துலையாவது 2 பாலம் போட்டு கொடுத்துருக்காங்களா சார்? இப்போ ஒரு பாலம் போட்டுருக்காங்களே, அது பக்கத்தில் ஒரு பாலம் போடலாமா? அது மாதிரி எங்கேயாவது முன்னாடி ஏதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து ரயில்வேக்கு வந்து நம்ம தேவையான நிதியை நம்ம கொடுத்துட்டாக்க அவங்க போடுறதுக்கு ரெடி சார் அவங்க. அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை. நம்ம சைட்லேருந்து நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம போடணும்னு சொல்லி கரெக்டாக கேட்கணும். அப்போ அவங்க போட்டு தருவாங்க. இது மாதிரி தான் அந்த பூம்புகார் பாலத்தையும் இது சோழர்கள் காலத்து இது ரோடையும் மூடிட்டாங்க. ஆமாம், அதில் வந்து சின்னதாக ஓப்பன் வச்சு போங்கிறாங்க. சரி வாங்க நம்ம இப்போ நெக்ஸான் ஈவே பார்ப்போம். நல்ல ஓவர் ஸ்பீடாக போகுதுங்களே, வேறு ஏதாவது ஸ்பெஷல் மோடில் ஓட்டுறீங்களா? இது வந்து ஸ்போர்ட்ஸ் மோடில் ஓட்டி காட்டினேன் நான். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்னா இந்த வண்டி ரொம்ப பவர்ஃபுல் வண்டி. நீங்கள் எலக்ட்ரானிக் காரு நம்ம வந்து 60 km கீழே தான் போகிறோமே அப்படின்னு நினைக்கிறதுக்காக நீங்கள் வந்து சாதாரண ஒரு காரை நினச்சிடக்கூடாது. இது வந்து பயங்கர பவராக இருக்கும். உங்களுக்கு வந்து அந்த 100 km ஸ்பீடு அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா ஒரு 5-6 செகண்ட் அட்டைன் பண்ணிவிடும். அதனால் வந்து ரொம்ப நம்ம கண்ட்ரோலாக ஓட்டணும். இது ஆட்டோமேட்டிக்னாலே கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். இதில் ஈவியில் ஆட்டோமேட்டிக்னால் நமக்கு அந்த இதை கொஞ்சம் சொல்லுங்களேன் சார். 2 ஒரே காலில் யூஸ் பண்ணும்போது தவறுதலாக பிரேக்கு போல் ஆக்சிலேட்டர் அழுத்திடுறாங்களே, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். அது வந்து நம்ம ஏற்கனவே சாதாரண காருங்க ஓட்டியிருந்தோம், ஏபிசி அப்படிங்கிற அந்த மோடில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தோம்னா அது ஒரு பிரச்சனையே இல்லை சார். தெரியாமல் அழுத்துறதுங்கிறது எப்போ நடக்கிறது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கான்ஷியஸோடு தான் இப்போ இதில் எப்பொழுதும் இருக்கணும். ஏன்னா இது வந்து பார்க்க தான் சாதுவாக இருக்கும். ஒரு அழுத்தினீங்கன்னா படார்னு பாஞ்சிக்கிட்டு போகும். அதனால் எப்பொழுதுமே அந்த கான்ஷியஸோடு இருக்கணும். சரி, இதோட விலையை கொஞ்சம் சொல்லுங்களேன். விலை பார்த்தீங்கன்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மிட் வெர்ஷன் சார். இது பேசிக் வெர்ஷனு, மிட் வெர்ஷனு, ஹை எண்டுன்னு 3 வெர்ஷன் இருக்குது. ஓகே. இது வந்து மிட் வெர்ஷனு. ஓகே. இது வந்து 18,42,000 சார். அது 18 லட்சமா? ஆமாம் சார், 18,42,000 ஆன் ரோடு ப்ரைஸு.
ரொம்ப அதிகமாக இருக்குங்களா சார்? ஆமாம் சார், இந்த காசுக்கு நீங்கள் வந்து ஒரு இனோவா வாங்கலாம்னு நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த லித்தியம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இம்போர்ட்டில் வருது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சார் லித்தியம் பேட்டரி சார் அதெல்லாம் இம்போர்ட்டடு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில செலவுகள்லாம் கூட தான் போகும்னு சொல்கிறாங்க. அடுத்தடுத்த ரிசர்ச்லாம் பண்ணி நம்ம நாட்டிலே லித்தியம்லாம் எடுத்து பண்ணாக்க ஒரு செலவுலாம் குறையும்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போதைக்கு காஸ்ட் ரொம்ப ஹை தான். இந்த சின்ன காருக்கு இவ்வளோ காஸ்ட்டுங்கிறது ஜாஸ்தி தான். பிரேக்கு நச்சுன்னு பிடிக்குதுங்க சார்? ஆமாம் சார், அந்த பிரேக் கண்ட்ரோல்லாம் பயங்கரமாக இருக்கும். அதுலேயும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். எங்கேயாவது ஹைவேல நீங்கள் விரட்டி போயிட்டு இருக்கப்போ சட்டார்னு பிரேக் அடிச்சா நின்றுடும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நம்ம கும்பகோணம் தஞ்சாவூர் இங்கே எடுத்துக்கலாமாங்க சார்? இல்லை சார், திருச்சி காவேரியில் தான் எடுத்தது இது. இங்கே கும்பகோணம் தஞ்சாவூர்லாம் ஷோரூம் இல்லை இப்போதைக்கு. திருச்சி காவேரி தான் எடுத்தது. சர்வீஸுக்கும் அங்கே தான் போகணுமா? ஆமாம் சார், அங்கே தான் போகணும். அப்புறம் டிக்கியை பற்றி சொல்லுங்கள். டிக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்பேஷியஸாக சார் இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன அட்டை மாதிரி இருக்கும். அதில் வந்து வெயிட் இல்லாத பொருள், தலைவாணி மாதிரி பொருள்லாம் வச்சுக்கலாம். கீழே நிறைய பொருள் வச்சுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டெப்னியோட இடம். ஸ்டெப்னி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னியோட டூல்ஸு எல்லாமே அது உள்ளாரே வச்சுருக்காங்க. இப்போலாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில கார்லாம் ஸ்டெப்னிலே வர்றதில்லைன்ட்டு. அம்மாலாம் இல்லாமல் ஸ்டெப்னிலாம் வச்சு கொடுத்துருக்காங்க. என்னங்க சார் இது? இது பார்த்தீங்கன்னா சார்ஜிங் சார், அந்த அடாப்டரு, அதோட ஒயரு, அந்த இதெல்லாம் சார். இது பார்த்தீங்கன்னா ஸ்லோ சார்ஜர் கொடுப்பாங்க. அதோடைய இது நம்ம கார்லேயே எப்பொழுதும் எடுத்துகிட்டு போகலாம். நம்ம வேறு ஏதாச்சும் வீட்டில் போனால் கூட, அங்கே ரிலேட்டிவ் வீட்டில் போனால் கூட போட்டுக்கிறதுக்காக உள்ளது. ஃபீமேல் பின் மாதிரி வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து இதை வந்து காரில் வந்து சொருவி. இது ஃப்ரீங்களா? கம்பெனியில் ஃப்ரீயாக கொடுப்பாங்களா? இது வந்து கம்பெனிலேருந்து வரும். இன்னொன்று இப்போ காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. அதுதான் வந்து கம்பெனிலேருந்து ஃபிட் பண்ணதுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. இது என்ன சார், லேப்டாப் அடாப்டர் மாதிரி ஒன்று இருக்குது? அதுதான் சார், அந்த அடாப்டர் இது எல்லாமே சேர்த்து ஒரே அட்டாச்மெண்ட் தான். அதுலேருந்து வந்து இந்த அடாப்டரில் பார்த்தீங்கன்னா லைட்லாம் எரியும். அதில் சார்ஜ் ஆகிறதெல்லாம் பார்த்துக்கலாம் நம்ம. அதுதான் இந்த அடாப்டர். சேஃப்டிங்களா? இது சேஃப்டி தான் சார். இது வந்து ஸ்லோ சார்ஜர். ஆனால் மெதுவாக தான் சார்ஜ் ஆகும் இதில் போட்டிங்கனாக்கா. ஸ்லோ சார்ஜர்னால் எவ்வளோ நேரம் ஆகும்? இது பார்த்தீங்கன்னா ஒரு தடவை ஃபுல்லாக சார்ஜ் ஆகிறதுக்கு 8லேருந்து 10 ஹவர்ஸ் வரைக்கும் ஆகுங்க ஃபுல்லாக ஆகிறதுக்கு. ஓ, நீங்கள் ஏதோ ஒரு பவர் ஸ்டேஷன் வந்து வீட்டில் இன்ஸ்டால் பண்ணி கொடுப்பாங்கன்னு சொன்னீங்களே, அது என்னது? இந்த பாருங்கள் சார், இப்போ காட்டுறேன் பாருங்கள். இது வந்து வீட்டில் வந்து டாட்டா கம்பெனிலே வந்து ஃபிக்ஸ் பண்ணது இது. ஓகே. இது வந்து 50,000 வரும் சார். இது சார்ஜர் இது ஃப்ரீ கிடையாதுங்களா? ஃப்ரீ கிடையாது. இதுக்கு தனியாக நம்ம 50,000 கொடுக்கணும். நம்ம அந்த வெர்ஷனில் சொல்லிவிடுவாங்க 50,000 கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு சார்ஜர் வரும். ஓகே. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சார்ஜ் ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஹவர்ஸில் ஆகிடும். பார்த்தீங்கன்னா 100% ஆகிறதுக்கு 6 ஹவர்ஸில் ஆகிடும். அது அந்த லைட் எரிஞ்சு பார்த்தீங்களா, ப்ளூ கலர் லைட் எரிஞ்சு பார்த்தீங்களா இப்போ? ஓகே. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா சென்சார். நம்ம காரோட கீழே வந்து ஒரு QR கோடு கொடுப்பாங்க. சரி. அதை அதில் காட்டினீங்கன்னா உங்களுக்கு சார்ஜ் ஸ்டார்ட் ஆகிடும். இதெல்லாம் அந்த ஒயரிங்லாம் அவங்களே வந்து வீட்டில் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருவாங்க சார் எல்லாமே. 6 ஹவர்ஸில் சார்ஜ் ஆகிடும்? ஆமாம் சார், 6 ஹவர்ஸில் ஆகிடும். அது வந்து ஸ்லோ சார்ஜ். இது வந்து ஃபாஸ்ட் சார்ஜ் சார். இது ஃபாஸ்ட் சார்ஜ் 6 ஹவர்ஸ் ஆகும். சாதாரண இதில் போட்டிங்கன்னா அது 10 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகும் சார். அது ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு. ஓகே. அப்போ இது வந்து ஒன்று கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். ஆமாம் சார், அவசரத்தில் நீங்கள் இது எல்லாத்துக்கும் ஒரு 2 வீலர் EV வச்சுருந்தோம்னா அதுக்கும் பண்ணிக்கலாங்களா? இல்லை சார், இந்த இதை வச்சு இதுதான் பண்ண முடியும். அதுதான் அந்த சிஸ்டம் வச்சுருக்காங்க அவங்க. இதில் வந்து நீங்கள் வந்து இது எடுத்து இது மாதிரி சொருவி வச்சிட்டிங்கன்னா மேக்ஸிமம் மழை பெய்கிறப்ப, இடி இடிக்கிறப்பெல்லாம் வந்து சார்ஜ் போடாமல் இருக்கிறது நல்லது. முக்கியமாக இடி இடிச்சுன்னா சார்ஜே போடக்கூடாதுங்கிறாங்க சேஃப்டிக்காக. மழை பெஞ்சுன்னா இப்போ போடணுங்கன்னா க்ளோஸ்டு ஏரியாவாக இருந்துச்சுன்னா போடலாம் சார். இது என்னங்க சார்? இது வந்து சார் பென்ட்ரைவ் போடுற இடம். அப்புறம் வந்து அந்த வோல்டேஜ் இது பண்ணுற இடம். உள்ளேருந்து ஓப்பன் பண்ணி ஃபியூல் டேங்க் ஓப்பன் பண்ணுவீங்கல்ல? ஆமாம், அதே மாதிரி ஓப்பன் பண்ணி சார்ஜ் போட்டுக்கிறது சார். இது 2 சார்ஜ் இருக்க மாதிரி தெரியுதுங்களா? ஆமாம் சார். மேலே வந்து நம்ம வீட்டில் போடுறது அதெல்லாம் வந்து, கீழே இருக்கிறது வந்து வெளியில் போனால் போடுற பவர் ஸ்டேஷன் இருக்குல்ல கமர்ஷியலாக. ஆமாம், அங்கே போடுறது சார். அது ஆப் நமக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவாங்க. அது இன்னும் ஸ்பீடாக இருக்குங்களா? ஆமாம் சார், அது இன்னும் ஸ்பீடாக இருக்கும். அது 1 ஹவரில் ஆயிருங்களா? 1 ஹவர்லாம் இல்லை சார், அதுவும் ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட ஆகும் சார். ஓகே. டொயோட்டாவில் ஒன்று போட போகிறாங்களாம் 1 ஹவரில் ஆகிற மாதிரி. அதுதான் எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை பற்றி சொல்லுங்கள், என்ன கீ? இது பார்த்தீங்கன்னா சார், லாக் பண்ணோன்னா அந்த ரியர்வி மிரர் வந்து ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆகிடும் சார். ஓகே. அதை பார்த்தா நம்ம தூரத்தில் இருந்து டவுட் ஆகி திரும்பி பார்த்தா கூட தெரியும். சரி, லாக் ஆகிடுச்சின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி. இது பார்த்தீங்கன்னா லைட்டிங் சிஸ்டம், ஹெட்லைட்டு. ஓகே. நம்ம காரில் அதில் கீழே ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த கீயை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது மாதிரி லைட் வெளிலேருந்தே ஆன் பண்ணலாம் நீங்கள் அந்த லைட்டை. சரி, பேனட்டை பற்றி சொல்லுங்கள். இன்ஜின் கண்டிப்பாக இருக்காது, வேறு என்ன இருக்குது காட்டுங்க பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றுமே இருக்காது சார். இதில் அந்த ஆயில் ஃபில்ட்ரு, டீசல் ஃபில்ட்ரு, பெட்ரோல் அந்த இதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஓகே. மோட்ரு, அந்த மோட்டரோட சார்ஜரு, அது அந்த பேட்டரி, அவ்வளோதான் சார். என்ன ஒன்றுமே இல்லைங்கிறீங்க? அப்படியே டீசல் நெக்ஸான் அமைப்பு அப்படியே இருக்குது. அது வந்து அந்த வைப்பர் இது ஃபில்ட்ரு உள்ளது, அப்புறம் கூலண்ட்டு அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் இருக்கும் சார். அப்புறம் ரெகுலர் பேட்டரியும் இருக்கும் லைட்டுக்காக. இந்த இதெல்லாம் அதில் ஃபிட் பண்ணி. அவங்க சேஃப்டிக்காண்டி எதுவுமே சேஞ்ச் பண்ணவே இல்லைங்களா? அப்படியே கொடுத்துட்டாங்க. ஆமாம், அது இன்ஜின் மட்டும் இருக்கா சார். அதில் பாருங்கள், பேட்டரி தெரியுது பாருங்கள். இதுதான் அந்த பேட்டரி, அதில் உள்ள மோட்டர் இருக்கிறது எல்லாமே அதில் தான் இருக்கும்.
பரவாயில்லைங்களா? நம்ம எல்லாம் கையே வைக்கக்கூடாது உள்ளார. நான் பேனட்டில் வந்து உள்ளார ஒன்றுமே இருக்காதுன்னு நினச்சேன். பரவாயில்ல, அது எல்லாமே இருக்கும், நம்ம கையே வைக்கக்கூடாது இல்லை. ஓகே ஓகே, சரிங்க சார். அதே சிஸ்டம் தானுங்களா மூடுறதுலாம்? ஆமாம் சார், அதெல்லாம். சொல்லுங்கள், கீயை பற்றி சொல்லுங்கள். கீ பார்த்தீங்கன்னா சார், நீங்கள் வந்து லாக் பண்ணுறதுக்கு மட்டும் தான் கீ வேணும், ஓப்பன் பண்ணுறதுக்கு கீ தேவையில்ல. இது மாதிரி பக்கத்தில் போய் நின்றுட்டீங்க அப்படின்னா டோரில் வந்து பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி சிஸ்டம் வச்சுருக்காங்க. அப்புறம் ஹாலஜன் பற்றி சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா அந்த லைட்டையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் கீழேருந்தே நீங்கள் வந்து ஆன் பண்ணலாம். அது மாதிரி ஒரு இது எங்கேயாவது இருட்டில் போய் நிற்கிறீங்க பாருங்கள், நம்ம வந்து கீழேருந்து ஆன் பண்ணிக்குவோம். இதை எங்கேயாவது இருட்டில் போய் நிற்கணும்னு வச்சுக்கலாம், தடுமாற வேண்டாம்னு சொல்லி அது மாதிரி ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. பேக் லைட்லாம் சொல்லுங்கள், என்ன லேண்ட் ரோவர் மாதிரி இருக்குது? ஆமாம் சார், பேக் லைட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்டைலிஷாக வச்சுருக்காங்க. நல்லாவே இருக்குது பார்க்குறதுக்கு. இதெல்லாம் ரிஃப்ளெக்டர் லைட் இதெல்லாம். அப்புறம் டயர் பற்றி சொல்லுங்கள் சார். டயர் பார்த்தீங்கன்னா 4மே அலாய் வீல் தான் சார், அதனால் உங்களுக்கு துரு பிடிக்குங்கிற பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. ஓகே. ஸ்டெப்னி மட்டும் பார்த்தீங்கன்னா நார்மல் வீல் கொடுத்துருப்பாங்க. அது எதுக்குன்னா நீங்கள் ஸ்டெப்னியை வந்து மாற்றினீங்கன்னா அதிலே கண்டினியூஸாக ஓட்டக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. சரி. அப்புறம் மாற்றிட்டு நீங்கள் வந்து போடணும். ஸோ 4மே அலாய் வீல். அப்புறம் வந்து இப்போ டயர் ப்ரெஷர் வந்து 34 கொடுத்துருக்காங்க. அந்த 34 குறைஞ்சின்னா உள்ள சிக்னல் காட்டும், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து காற்று பிடிக்கிறதெல்லாம் பண்ணிக்கலாம். ஓகே, ஓவராலாக சொல்லுங்கள். ஓவரால் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ஃபீல் குட் படம் மாதிரி ஃபீல் குட் கார் சார். உங்களுக்கு வந்து கிளச்சு மாற்றணும், இது கியர் மாற்றணுங்கிற டென்ஷன் இல்லாமல் நீட்டாக நீங்கள் போகலாம். அதனால் ஒரு அருமையான ஒரு காரு. அதுக்கு நான் சாதா ஆட்டோமேட்டிக்காக வாங்கிக்கோனே. அது ரைட்டு சார், ஆனால் மைலேஜ் கன்சிடர் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து 1 கிலோமீட்டருக்கு நீங்கள் 1 ரூபா தான் செலவு பண்ணுறீங்க இதில். ரைட்டு. கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா இப்போ 2 மாதம் நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். கரண்ட் பில் ஓவராலே பார்த்தீங்கன்னா ஒரு 2000 தான் கூட வந்துருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா நான் வந்து கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டியிருக்கிறேன். பரவாயில்லைங்களா? ஆமாம், அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டருக்கு 1 ரூபா தான் சார்ஜ் ஆகுது. அப்போ நீங்கள் வந்து இதை வாங்கலாம் இல்லையா? ஓகே சார், உங்களுக்கு வந்து அதாவது காஸ்ட்லி தான், என்னால் எவ்வளோ காஸ்ட்லியான அமௌண்ட் கொடுத்துட்டு சின்னோண்டு கார் தானேன்னு யோசிக்கலாம். ஓகே. ஆனால் பார்த்தீங்கன்னா டெய்லி நீங்கள் ஒரு ஆஃபீஸ் போகிறீங்க, 50 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க, 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா சரி, உங்களுக்கு வந்து இது வந்து சூப்பரான ஒரு மாற்று வழி. இதை வந்து நீங்கள் வந்து அன்னாட நீங்கள் வந்து டீசலுக்காக ஒரு 2000 எடுத்து வைக்கணும், 1000 எடுத்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து இதில் வந்து கம்மியான சார்ஜில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் நீங்கள். சரிங்க சார், இது மாதிரி ஆஃப் ரோட்லலாம் ஓட்டலாமா சார்? அதெல்லாம் எதில் வேணாலும் நீங்கள் ஓட்டலாம் சார். இப்போ நீங்கள் வந்து நார்மல் கார் எப்படி ஓட்டுவீங்களோ அதே மாதிரி ஓட்டலாம் சார். பிக்கப்லாம் பயங்கரமாக இருக்கும், ஸ்லோப்லாம் ஏறும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஹில்ஸ் ஏற்றுறீங்கன்னு வச்சுங்க மேலே, சரிங்க, அதில் மேலேருந்து கீழே இறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா கீழே இறங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகிக்கும். ஓ, இது என்னங்க சார், கேமராலாம் நான் ஒருத்துங்களா? கேமராலாம் சூப்பராக இருக்கும் சார், அதான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன் நான், உங்களுக்கு அருமையாக இருக்கும் அந்த கேமரா. அது நம்ம ரேட்டு பற்றி சொல்லவே இல்லைங்களா? ரேட்டு தான் சொல்கிறேன் சார், 18,42,000 வரும் இதோட மொத்த ரேட்டு பார்த்தீங்கன்னா. சரிங்க சார். அந்த காசுக்கு வந்து நீங்கள் இன்னொரு வாங்கலாம் நினைக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஈவி காரு மைலேஜ் அதுதான் நீங்கள் கன்சிடர் பண்ணதில்லை, வேறு எல்லாம் இது பண்ணக்கூடாது. இப்போ வந்து எப்படியா இருந்தாலும் இன்னும் ஒரு 5 வருஷத்தில் ஈவி வந்துடும், நீங்கள் கொஞ்சம் முன்கூட்டியே வாங்கிட்டீங்க. ஆமாம் சார், ஃப்யூச்சர் இதுதான். எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ பெட்ரோல் டீசல்லாம் கொஞ்சம் நல்லா தீர்ந்துருன்னு சொல்கிறாங்க. ஃப்யூச்சர் அப்புறம் இதுதான் எடுத்தாகணும். சரிங்க சார், நம்ம வந்து இப்போ ஆப்பிள் சாம்சங்குலாம், அப்புறம் சைனா வந்து ரெட்மி ஓப்போன்னு மலிவு விலை வந்துருச்சிங்களா, அது மாதிரி எலக்ட்ரிக்கலில் சைனா உள்ளே வருவாங்களா சார்? கண்டிப்பாக சார். இப்போ இதுலேயே பார்த்தீங்கன்னா சில ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் சைனா ப்ராடக்ட் தான் இருக்குது இதில். சரிங்க. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு வந்து சைனா வந்து இதில் மிகப்பெரிய மார்க்கெட்டை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி. நம்ம ஊரில் பசங்கள்லாம் எலக்ட்ரானிக்ஸ்லாம் ஏகப்பட்ட பேர் படிக்கிறாங்க. சரி. கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஸ்டெப் எடுத்து இதெல்லாம் வந்து R&Dலாம் பண்ணி நம்ம இன்ஜினியரிங் காலேஜ் பசங்கள்லாம் அதில் ஈடுபடுத்தினாக்கா கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்ம ஒரு பெரிய சக்தி அதில் வளரலாம் சார். சரி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் கூட லித்தியம் எடுத்ததாக சொல்கிறாங்க. சரி. அதெல்லாம் வந்துச்சுன்னா நம்ம பெரிய ஆள் ஆகலாம் சார். இல்லை பரவாயில்லங்க சார், ஏசியாலேருந்து ஒரு கண்ட்ரி சைனா வந்து இந்த உலகத்தை ஆண்டுச்சுன்னா ஓகே தானே சார்? நம்மளும் நம்மளுடைய பங்களிப்பு கொடுக்கணும்ல சார். நம்ம வந்து இப்போ இதில் ஒரு சக்தியாக வளர்ந்தாகணும். ஏன்னா இப்போ ஏற்கனவே கல்ஃப் கண்ட்ரிஸ் வந்து ஏஷியா கண்ட்ரி தான், அதெல்லாம் பெட்ரோல் டீசலில் பெரிய பவராக இருந்துச்சு. ஆமாங்க சார், எப்படி இந்தியா வந்து ஐடியை லாபகமாக பிடிச்சிச்சோ அதே மாதிரி இதையும் பிடிக்கணும் சார். ஆமாம் சார், ஈவியை பிடிச்சிக்கிச்சுன்னா நம்ம வந்து பெரிய ஆளாக ஆகிடுவோம். சரிங்க சார், இது ஓகேங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து நெக்ஸான் ஈவியை பற்றி பார்த்தோம், ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது, எனக்கு கூட வாங்கணும்னு தோணுது. இதே மாதிரி பல வீடியோக்கள்லாம் இனிமேல் வந்து தொடர்ந்து நம்ம இதில் வரோம். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.